அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற கணக்கு எடுத்துக்காட்டு 7.19. ஒரு நீர்வட்ட கூம்பின் கன அளவு 11,088 கன சென்டிமீட்டர் ஆகும். கூம்பின் உயரம் 24 சென்டிமீட்டர் எனில் அதன் ஆரம் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீர்வு. இப்போ ஒரு கூம்பினுடைய உயரம் மற்றும் ஆரத்தை நம்ம முதல்ல கன்சிடர் பண்றோம். ஆர் மற்றும் ஹச் என்பன முறையே கூம்பின் ஆரம் மற்றும் உயரம் அப்படின்னு எடுத்துக்கிறேன். கூம்பின் ஆரம் மற்றும் உயரம் என்க. ஆரம் மற்றும் உயரம் என்க. இப்போ நம்மளுக்கு ரெண்டு தகவல் கொடுத்துருக்காங்க. ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயரம் ஹச் ஈக்குவல் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 24 சென்டிமீட்டர். அடுத்து கூம்பின் கன அளவு கொடுத்துட்டாங்க. கூம்பின் கன அளவு எவ்வளோ அப்படின்னா 11,088 கன சென்டிமீட்டர். அப்படிங்கிறப்ப எப்படி எழுதலாம்னா சென்டிமீட்டர் கியூப். இப்போ கூம்பின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா 1/3 பை ஆர் ஸ்கொயர்டு ஹச் ஈக்குவல் டு 11,088. இப்போ 1/3 இன்டு பையனுடைய மதிப்பு 22/7 இன்டு ஆர் ஸ்கொயர் இன்டு ஹச்சினுடைய மதிப்பு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 ஈக்குவல் டு 11,088. அதை அடிக்கலாம். 4 3 3 8 3 24. இப்போ 22/7 இன்டு ஆர் ஸ்கொயர் இன்டு 8 ஈக்குவல் டு 11,088. எனக்கு ஆரோட மதிப்பு வேணும். இப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 11,088 இன்டு 7 டிவைட் பை 22 இன்டு 8 அப்படின்னு சொல்லிடலாம். அடிக்கலாம். 2 11 22 அப்படின்னு வந்துடும். 11 11 0, இங்கே ஒரு 0, 8 11 88. இதை அடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 2 I2 10 0 42 8 அப்படின்னு வரும். இதை அடிக்கலாம். நான் ரெண்டாவது வாய்ப்பால் அடிக்கிறேன். 42 8 25 2 என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 E2 4. இப்போ மறுபடியும் அடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா E2 4 12 2 24 அப்படின்னு வரும். பேலன்ஸ் எவ்வளோ அப்படின்னா 1 6 2 12. மறுபடியும் அடிக்கலாம். 1 2 6 2 12 2 6. இதுலேருந்து ஆர் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 63 இன்டு 7 அப்படின்னு வரும். ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 63 இன்டு 7 பெருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 7 21 மிச்சம் 2 6 7 42 2 44 441. ஆர் ஈக்குவல் டு ஸ்கொயர் ஆஃப் 441. 441 அப்படிங்கிறப்ப எதனுடைய வர்க்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 வர்க்கம். அப்படின்னு இப்போ ஆர் ஈக்குவல் டு என்ன வந்துச்சு 21. ஸோ இப்போ நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா ஆரம் ஈக்குவல் டு 21 சென்டிமீட்டர் அப்படி